ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு தமிழ் ட்ரீட். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வருவதால் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலை நவம்பர் 11ஆம் தேதி வரை தொடரும் எனவும் சில மாவட்டங்களில் அதி தீவிர கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வங்கக்கடலில் இன்று புதிதாக உருவாகிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர் ஆகிய 18 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது வங்கக்கடலில் உருவாகி இருக்கும் காற்றழுத்த தாழ்வு காரணமாக சென்னை உள்பட கடலோர மாவட்டங்கள் 3 நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைந்து பல மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் அடுத்த 12 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு உருவாகக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சென்னை உள்பட தமிழகத்தின் உள்ள கடலோர மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு மிக கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழகத்தை நவம்பர் 11ஆம் தேதி அதிகாலை வந்தடையும். இதன் காரணமாக நவம்பர் 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளில் அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளது. எனவே வங்கக்கடல், அரபிக்கடல் பகுதிகளுக்கு மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று அதிகாலையில் இருந்து ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. சென்னையில் பல்வேறு பகுதிகளில் மீண்டும் மழை பெய்து வருகிறது. சென்னையில் நேற்று மாலை விட்ட மழை இரவு நேரத்தில் மீண்டும் தொடங்கியது. அதிகாலையில் இருந்த பல்வேறு இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்து வருகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சேலம், தருமபுரி, வேலூர், ராணிப்பேட்டை, அரியலூர், பெரம்பலூர், நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், தேனி, திண்டுக்கல், மதுரை ஆகிய மாவட்டங்களில் நேற்று இரவு இருந்து அதிகாலை வரை விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. அதேபோல் டெல்டா மாவட்டங்களில் அதிகாலையில் இருந்து கனமழை பெய்து வருகிறது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய டெல்டா மாவட்டங்களில் அதிகாலையில் தொடங்கிய மழை தீவிரம் எடுத்துள்ளது. தொடர் கனமழை காரணமாக பல மாவட்டங்களில் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. டெல்டாவில் பல்வேறு ஏரிகள், குளங்கள், வாய்க்கால்கள் மழை காரணமாக நிரம்பியுள்ளன. சென்னை, கடலூர், நாகை, தஞ்சை, புதுக்கோட்டை, நெல்லை, வேலூர், தூத்துக்குடி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், அரியலூர் ஆகிய 16 மாவட்டங்களில் அடுத்த சில மணி நேரங்களுக்கு மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த சில மணி நேரங்கள் இங்கு மிக கனமழை பெய்யும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி வரும் நிலையில் தற்போது மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இன்று வங்கக்கடலில் 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் வாய்ப்புள்ளது. அதேபோல் கடல் லேசாக கொந்தளிப்பதாக காணப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நம்ம தமிழ் ட்ரீட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.